Hi nanba, welcome to our channel. So in the video la சின்ன பசங்க விளையாடுற மாதிரியான DIY கார் அப்படினா கியர் மோட்டார் கார் அப்படினா லோ பட்ஜெட் மான்ஸ்டர் கார் சோ இப்படி என்ன சொல்லிக்கலாம் சோ அத ஈஸியா சிம்பிளா எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்க போறோம் சோ அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படினா நம்ம சேனல்ல இந்த மாதிரி இன்ட்ரஸ்டிங்கான வீடியோஸ்லாமே நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம்னு இருக்கோம் சோ அதுக்குலாம் நீங்க Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும் தான் முடியும் சோ அதனால மறக்காம Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க வாங்க எப்படி பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம் So first இந்த DIY கார் பண்ண dual shaft gear motor என்ன எடுத்துறோம் நெக்ஸ்ட் இந்த gear motorல மாற்றம் என்னன்னா 4 டயர்ஸ் எடுத்துறோம் இந்த ரெண்டோட ஆன்லைன் பர்சேசிங்மே கீழ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு உங்களுக்கு வேணும் அப்படினா அந்த லிங்க் மூலமா போய் பர்சேஸ் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்கேல் ஒன்னு எடுத்துறோம் சோ இந்த ஸ்கேலோட ரெண்டு பக்கத்துலயும் ரெண்டு gear motor ஒட்டணும் சோ அத க்ளூ கன் யூஸ் பண்ணி ரெண்டு பக்கத்துலயும் ஒட்டிரலாம் So இப்போ ரெண்டு மோட்டாரையும் ஸ்கேலோட ஒட்டியாச்சு நெக்ஸ்ட் இந்த நாலு டயரையும் மோட்டாரோட கனெக்ட் பண்ணனும் சோ மோட்டார்ல உள்ள ஷாஃப்ட்ல இந்த நாலு டயரையும் நெக்ஸ்ட் கனெக்ட் பண்ணிரலாம் நெக்ஸ்ட் ரெண்டு மோட்டார்ஸோட வயர்ஸையும் ஒண்ணா ஜாயின் பண்ணனும் சோ ++ஓடையும் -ஓடையும் ஒண்ணா ஜாயின் பண்ணிரலாம் So இந்த gear motor வாங்கும்போது எந்த வயரும் கனெக்ட் ஆயிருக்காது நாம தான் ரெண்டு வயரை கனெக்ட் பண்ணனும் சோ வயரை கனெக்ட் பண்ணும்போது ரெண்டு மோட்டார்லயும் ஒரே மாதிரி கனெக்ட் பண்ணனும் அதாவது ரெண்டு மோட்டாரும் ஒரே டைரக்ஷன்ல சுத்துற மாதிரி +- பார்த்து கரெக்ட்டா கனெக்ட் பண்ணனும் நெக்ஸ்ட் இந்த மாதிரி 9 வோல்ட் பேட்டரி அண்ட் அதோட கனெக்டர் எடுத்துர்க்கேன் சோ நீங்களும் இதே மாதிரி 9 வோல்ட் பேட்டரி தான் எடுக்கணும் அப்படி இல்ல நார்மல் AA பேட்டரி ரெண்டனும் கூட யூஸ் பண்ணிக்கலாம் சோ நெக்ஸ்ட் இந்த பேட்டரி அந்த ஸ்கேலோட டாப்ல க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டிரலாம் So next இந்த மாதிரி ஆன் ஆஃப் ஸ்விட்ச் ஒன்னு எடுத்துறேன் சோ இதையும் க்ளூ கன் யூஸ் பண்ணி ஸ்கேலோட டாப்ல ஒட்டிரலாம் சோ இப்போ ஸ்விட்சை ஒட்டியாச்சு நெக்ஸ்ட் வயர்ஸ்லாம் ஒண்ணா ஜாயின் பண்ணனும் அதுக்கு ஃபர்ஸ்ட் மோட்டார்ஸோட பாசிட்டிவ் ரெட் வயரை ஸ்விட்சோட ஒரு எண்ட்ல சால்டரிங் பண்ணிடலாம் சோ பேட்டரியோட பாசிட்டிவ் ரெட் வயரை ஸ்விட்சோட இன்னொரு எண்ட்ல சால்டரிங் பண்ணிடலாம் So next மோட்டார்ஸோட நெகட்டிவ் பிளாக் வயரையும் பேட்டரியோட நெகட்டிவ் பிளாக் வயரையும் ஒண்ணா ஜாயின் பண்ணிடலாம் சோ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா இன்சுலேஷன் டேப் வச்சு சுத்திரலாம் சோ அவ்வளவுதான் நம்ம DIY கார் இப்போ பக்காவா ரெடி ஆயிடுச்சு நெக்ஸ்ட் இது எப்படி ஓடுது அப்படிங்கறத பார்க்கலாம் சோ இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கலாம் கியர் மோட்டார் தான் யூஸ் பண்ணுமா நார்மல் மோட்டார் யூஸ் பண்ண கூடாதா அப்படினு சோ நார்மல் மோட்டாரும் யூஸ் பண்ணலாம் நாங்க எதுக்காக கியர் மோட்டார் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படினா சோ கியர் மோட்டார் தான் சின்ன ஏத்த இறங்கும் அப்புறமா சின்ன கல்லு மேல எல்லாமே ஈஸியாவே ஏறி இறங்கி போயிடும் சோ நார்மல் மோட்டார் அப்படி ஏறி இறங்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் அதனால தான் நாங்க கியர் மோட்டார் யூஸ் பண்ணிருக்கோம் சோ நார்மல் மோட்டார் வச்சு இந்த கார் ரெடி பண்ணலாம் சோ அவ்வளவுதான் நண்பா நம்ம DIY கார் எப்படி பண்றது அப்படிங்கறத பாத்துருப்பீங்க ஈஸியா இன்ட்ரஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படி நினைக்கிறேன் சோ இதே காரை ரிமோட் கண்ட்ரோல்ல எப்படி பண்றது அப்படிங்கற வீடியோவும் நம்ம சேனல்ல ரெடி பண்ணிட்டோம் கூடிய சீக்கிரத்துல அப்லோட் பண்ணுவோம் நீங்க பாத்துக்கிற நேரம் அப்லோட் பண்ணிருந்தா அப்படினா மேல ஐ பட்டன் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன் சோ அப்லோட் பண்ணல அப்படினா கூடிய சீக்கிரத்துல அப்லோட் பண்ணுவோம் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் அப்லோட் பண்ண உடனே உங்களால பார்க்க முடியும் சோ அவ்வளவுதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படி நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி வேற ஏதாவது வீடியோ வேணா கீழ கமெண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி நிறைய இன்ட்ரஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க